வெல்கம் டு ஸ்டார் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேஸ் பியூட்டி ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து ஃபேஸ் ஒயிட்னிங் க்ரீம் லிக்யூடு ப்ராடக்ட். அது கூட ஒரு ஃபில்லர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட்டு இந்த லிக்விடை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஒரிஜினல் விலை பார்த்திங்கன்னா 300 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நம்ம வாங்கின விலை 170 ரூபா. வைட்டமின் ஸ்கின் சிரம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் ஒயிட்டனிங், சன் டேமேஜ் ரிப்பேர், ஏஜ் டிஃபைட்டிங், இது எல்லாத்துக்கும் நம்ம இந்த லிக்விடை பயன்படுத்தலாம். நைட்டு உங்கள் ஃபேஸில் இது அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபில்லர் எடுத்து நம்ம கொஞ்சம் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு உங்கள் ஃபேஸை நல்லா கழுவிட்டு அது மேலே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்ருக்கோங்க. ஒரு நாள் விட்டு விட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. நைட்டு யூஸ் பண்ணிவிட்டு காலையில் பிரைட் ஆகிடுவேன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படி பிரைட்டாக யாரும் ஆக முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்டார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.